இந்த பயங்கர காரமான தீப்பொரி சிக்கனை சாப்பிட்றதுக்கு நான் சொர்க்கத்துக்கே போனேன்னு சொன்னா எஸ் அது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்ல முன்னாடி பேச மறக்காம ஃபாலோ. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு தான் ஒரு விசிட்டை போட்டோம். ஹோட்டல் தான் பட்ஸ்டில் ஆம்பியன்ஸ் எல்லாமே க்ளீனாக நீட்டாக பயங்கரமாக அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்களோட வெல்கம் ட்ரிங்க் வாங்கணும். அப்படியே அவங்க மீல்ஸ் மெனு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அவங்க சைடிஸ் தட்டு நம்ம கையிலே கொடுத்துறாங்க என்ன வேணும் சரி. அப்புறம் அப்படி இப்படி ஆர்டர் போட்டு சூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மீல்ஸ் தான் ட்ரை பண்ணாதமே சொல்லிட்டு என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா பருப்பு பொடியிலேயே ஒரு 2 வெரைட்டி. அதுக்கப்புறம் வந்து இந்த கோங்குரா எல்லாமே ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு பருப்பு பொடியை ஒரு செட்டப்பை போட்டு நெய்யை அள்ளி ஊற்றி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. கூடவே ஒரு கருவாட்டு தொக்கு மஸ்ட் ட்ரை. அப்படியே அவங்க மீல்ஸை நாக் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சைட் டிஷ் வச்சுட்டாங்க. எனக்கு இங்கே பர்சனலி என்ன பிடிச்சது அவங்களோட கான்சஸ் செம்மையாக இருந்துச்சு. கூடவே வந்து இவங்க தீப்பொரி சிக்கன் மஸ்ட் ட்ரை நல்லா காரமாக இருந்துச்சு. அப்படியே நல்லி அதுக்கப்புறம் போல ஒரு நல்லா சாப்பிட்டு மெயினான ஐட்டமே உங்களோட ஆந்திரா சிக்கன் அதுக்கப்புறம் அந்த கிராபி எல்லாமே இங்கமாக இருந்துச்சு. ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக பட் ஸ்டில் ஒர்த் த ட்ரை. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க.